ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா வேர்ல்டு மோட்டார் சைக்கிள் டே ஈவெண்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது எங்கே கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம் இருக்குல்ல, அங்கே தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. சரி, நம்ம அதை ஒரு vlog எடுக்கலான்ட்டு ஸோ இப்போ போயிட்டுருக்கோம். மணி இப்போ கரெக்டாக 6:15 அங்கே இருக்கணும் நாங்கள். ஸோ சரி, நம்ம பறக்கலாம். ஓகே, டிஷர்ட் அவங்க கொடுத்துருக்காங்க. இதை போட்டு பார்க்கணுமா? நான் தெரியாமல் எக்ஸல் கொடுத்துட்டேன். எல்லு தான் நினைக்கிறேன். சரி, நம்ம இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். கரெக்டாக ஃபிட் ஆகுதாங்க. மோட்டோ உலகம் டிஷர்ட் ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகுது. ஓகே, காலையிலேயே ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, சின் மவுண்ட்டோட அந்த ஸ்க்ரூ டைப் வரும்ல, நம்ம சின் மவுண்ட்டில் கோப்ரோ அட்டாச் பண்ணுவோம்ல, அது எங்கேயோ விழுந்துருச்சு. நான் நினச்சேன் அதெல்லாம் ஒஸ்ட்டு, இன்றைக்கி நம்மளால் vlog-ஏ பண்ண முடியாது, சும்மா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படி தான் நினச்சேன். ஆனால் உள்ள ஒரு தெய்வம் மட்டும் ஒருத்தர் எனக்கு ஹெல்ப் பண்ணார். எனக்கு சின் மவுண்ட் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன், நான் தரேன் அப்படின்னாரு. ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. இல்லாட்டி நம்ம vlog எடுக்கவே முடியாது. ஸோ பைக்ஸ்லாம் வந்துடுச்சு, ஆனால் இன்னும் ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 6:51 ஆகிடுச்சு. 6:15 ஸ்டார்ட் பண்ணணுன்னு சொன்னாங்க. இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை, என்னன்னு தெரியல. ஓகே காய்ஸ், எனக்கு தெரிஞ்சு ரைடை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க எல்லாருமே. அப்புறம் கேர்ள்ஸ் ரைடர்ஸ்லாம் செம்மையாக மிரட்டுறாங்க. அங்கே ஒரு ஃபேமிலியோடு வந்து 2 கேர்ள்ஸ் ரைடர்ஸ் இருக்காங்க. டெஃபினட்டா. ஓகே காய்ஸ், முதல்ல நம்ம பிளானை சொல்கிறேன். இங்கேருந்து மதுரவாயில் போகிறது தான் நம்மளோட ட்ரிப்பு பிளானு. ஓகேங்களா, இதுதான் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச அப்டேட்டு. அங்கே போன உடனே நம்மளுக்கு ஃபுட்டு கொடுப்பாங்களாம், பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பாங்களாம், டிஷர்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 300 கேட்டாங்க. ஓகே, நைஸ். பாருங்களேன், நைஸில் அவங்க அம்மா பையன் கூட வந்திருக்காங்க வண்டி ஓட்டுறதுக்கு. எல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இது மட்டும் தான் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. போகலாமா? ஓகே, இவர் பேக்கில் மிஸ் ஆகாமல் இருக்கிறத பார்த்து பாரு ஜாவேத் ப்ரோ. ஃப்ரண்ட்டில் கைஸ், நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்த வீடியோ பார்த்துருப்பீங்க. தூங்கி எந்திரிச்ச உடனே அது எடுத்துட்டு சரி ஹெல்மெட்டில் நம்ம மாட்டலாம் கோப்ரோவை பார்க்குற, சின் மவுண்ட்டை காணோம். அவ்வளோதான், உடஞ்சே போயிட்டேன் நான். என்னடா இது இப்படி ஆகி போச்சேன்ட்டு. ஸோ நான் என்ன பண்ணேன், அப்படியே vlog எடுத்துருக்க மாட்டேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம் வர வரைக்கும் எடுக்க முடியல. ஏன்னா கையில் வச்சுட்டு கோப்ரோ ஓட்ட முடியாது இல்லைங்கள. ஸோ அப்புறம் இங்கே வந்தேன். இங்கே ஒரு பிரதர் எனக்கு ஹெல்ப் பண்ணார். சீரியஸ்லி செம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால தான் இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். மார்னிங்கில் பைக் ஓட்டுறது சீரியஸாக சூப்பராக இருக்குது, செம்ம அழகாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னா, நம்ம வேளச்சேரி பிரிட்ஜு கிட்டே தான் இருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இவங்க லெஃப்ட் எடுப்பாங்க சொன்னாங்க, ஞாபகம் இருக்குது. லெஃப்ட் எடுக்கணும்னு சொன்ன மாதிரி ஞாபகம் இருக்குது, பிரிட்ஜுக்கு கீழே. ஸோ இங்கேருந்து ஆலந்தூரை பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிரிட்ஜுக்கு மேலே இல்லை. Overtaking, this is injurious to health. எதுக்கு இப்போ ஓவர்டேக் பண்ணுறாங்க நம்மளை? யாரா அது? என்ன ஓவர்டேக் பண்ணுறது? அதுக்கு முன்னாடி ஹாப்பி மோட்டார் சைக்கிள் டே எவ்ரிவான். எல்லா ரைடர்ஸுக்குமே சொல்லிக்கிறேன்.
ரைட் சேஃப் காய்ஸ், ரைட் சேஃப். ஓ இங்கே நைஸ்ண்ணே. இங்கெல்லாம் பாருங்களேன், இங்கேயே உங்களுக்கு பார்க்கு மாதிரி போட்டாங்க பிரிட்ஜுக்கு கீழே. நைஸ். சூப்பராக பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட், வேறு லெவல். பார்த்தீங்களா, உட்கார்றதுக்கு இடம் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. சே நல்லா இருக்கு. தாத்தா பற்றியா கராத்தே கற்றுக்கிட்டு இருக்காரு காலையிலேயே. இந்த சவுண்டுக்கு நடுவில் நம்ம என்ன பேசினாலும் கேட்காது போல இருக்கு. நல்லா இருக்கு, வியூ நல்லா இருக்கு. ஐயோ சூப்பர் வைடு போட மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். சூப்பர் வைட் வியூ நம்ம போட மறந்துட்டோம், அதை நம்ம வேலை மாற்றணும். இந்த ராயல் என்ஃபீல்டு நடத்துகிற இந்த ஈவெண்ட்டில் நான் மட்டும்தான் MT-15 பிளாகர்ன்றதுனால என்னை விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், நம்ம சூப்பர் வைடுக்கு மாற்றியாச்சு. ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். டன் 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 டன். அந்த சூப்பர் மீட்டியார் லீட் எடுக்குது. ஏன்பா எதுக்கு எல்லாரும் ஏறிக்கிட்டு இருக்காங்க? இது கிட்டத்தட்ட ரேஸாக மாறிக்கிட்டு இருக்கோம். எனக்கு என்ன ஃபீல் ஆகுது. அங்கே வந்து நம்ம 220 வருஷத்து 650 பார்த்துமா. பேக் டயர் அடிச்சு பார்த்தீங்களா? ஹண்டரை தாண்டி போயிட்டோமோ? ஹண்டரை தாண்டிட்டோம்னு நினைக்கிறேன். லீட் எடுத்துட்டாரு ஹண்டர். பத்திப்பாரா பிரிட்ஜில் ஓகே. ஜிடியோட லுக்கு சூப்பராக இருக்குது. வேற மாதிரி இருக்கு. ஸ்ட்ரைட்டாக நம்ம இப்போ வடபழனி நோக்கி போய்கிட்டு இருக்கோம். டேய் என்னடா இது தட்டி கிடக்குதுங்க? ஹண்டர் இருக்காரு. சூப்பர் பா. நான் கவுத்துட்டீங்கன்னு எடுத்துனாலே ஜஸ்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஈவெண்ட் முடிஞ்சுது. இப்போ ஒரு ஈவெண்ட் போயிட்டுருக்கு, வண்டியை லிஃப்ட் பண்ணுறது.
நம்மளுக்கு டயர்டாகிடுச்சு, நம்ம கிளம்பலாம். இதோட இந்த விலாக் எண்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஏதாவது ஈவெண்ட்டில் பார்க்கலாம். அதுக்கு மறக்காமல் மோட்டோ வெல்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.